தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 9ஆம் தேவனுடைய வசனம். தேவன் மனோவாவின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற அல்லது அந்த பதிலை தந்து ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். மனோவா என்கிறதான ஒரு தம்பதிக்கு அநேக ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் அவர்கள் வேதனைப்பட்டதாக வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட வேதனையான நேரத்தில் தேவனுடைய சமூகத்தை நம்பின இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் தரிசனமாகி அவர்களோடு பேசுகிறார். கர்த்தர் இந்த மனோவாவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவ சமூகத்துல அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். பதில் தந்து கர்த்தர் நம்மை நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.